ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா தீபாவளி ஸ்பெஷல் சுழியம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சுழியம் ரெசிபியை வந்து சுவியம்னு சொல்லுவாங்க, இல்லைனா சுசியம்னு சொல்லுவாங்க. இதை வந்து எப்படி ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதுன்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து கடலைப்பருப்பு 1 கப் அளவுக்கு நல்லா 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து 2 கப் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை வந்து ஒரு 4லேருந்து 5 விசில் வரையும் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் தண்ணி நிறைய ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தண்ணி கம்மியாக வேணும்னா 1 கப் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அதை கையில் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா வெந்துருச்சா இல்லையான்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நான் மேஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். மேஷ் பண்ணும்போது நல்லா வந்து நம்மளுக்கு உருட்டுறதுக்கு சாஃப்டாக இருக்கும். ஸோ வந்து நான் மேஷ் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து மேஷ் பண்ணாமல் செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 2 விசில் மட்டும் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் மேஷ் பண்ணவே அவசியம் கிடையாது, அதுவே மேஷ் ஆயிரும். இப்போ வந்து ஒரு பேனில் 1 கப் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து 1/2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து வெல்லத்தை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது மெல்ட் ஆகிற வரையும் நம்ம வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா மெல்ட் ஆகிட்டுருக்கு. அது வந்து ஜஸ்ட்டு வந்து நம்மளுக்கு மெல்ட் ஆனால் போதும், நம்ம வடிக்க தான் போகிறோம். ஸோ வந்து நல்லா வந்து மெல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து நல்லா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு பேனில் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அதில் தான் நம்ம எல்லாமே செய்ய போகிறோம். இப்போ வந்து நான் இன்னொரு பேனில் வந்து அதை ஃபில்ட்ரு பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம மசிச்சு வச்சுருக்க பருப்பை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நார்மலாக வெல்லத்தை வந்து கரைக்காமல் கூட இதை யூஸ் பண்ணலாம். ஆனால் அதில் வந்து இம்ப்யூரிட்டிஸ் இருக்குன்றதுக்காக நான் கரைச்சி ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஏலக்காய் தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 கப் அளவுக்கு தேங்காய் துருவினதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை ஆட் பண்ணிக்கலாம். நெய்யை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு. இது இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கும்போது நல்லா கெட்டி ஆகிடும். கெட்டியான பின்னாடி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். டேஸ்ட்டுக்கு ஒரு பிஞ்ச் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. பேக்கிங் சோடா 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கெட்டியாக ரெடி பண்ணிக்கோங்க. தோசை இல்லைனா இட்லி மாவு பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து தோசை இல்லைனா இட்லி மாவு பதத்துக்கு இருக்குது. இந்த பதத்தில் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து போட்டு எடுக்க கரெக்டாக வரும். நீங்கள் ரொம்ப தண்ணியாக ரெடி பண்ணிட்டீங்கன்னா அப்படியே பிரிஞ்சிரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். அது வந்து நல்லா கம்ப்ளீட்டாக ஆறி இருக்குது. இப்போ வந்து சின்ன சின்ன பால்ஸாக அதை வந்து உருட்டிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பால்ஸை வந்து அப்படியே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் வந்து நல்லா டிப் பண்ணிக்கிறேன். நல்லா கம்ப்ளீட்டாக அதை கோட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக நல்லா கோட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஆயில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒவ்வொரு பால்ஸாக மெதுவாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா திருப்பி விட்டுக்கோங்க எல்லா பக்கமும். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கோல்டன் கலர் இல்லைனா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தோன்னே எடுத்துக்கலாம். இதே பூர்ணத்தை வச்சு நீங்கள் வந்து இட்லி மாவு இல்லைனா தோசை மாவில் அப்படியே வந்து டிப் பண்ணிவிட்டு போட்டால் கூட சுழியம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நான் இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதுக்கு வந்து மைதா ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இட்லி மாவு தோசை மாவு வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட செய்யலாம், சூப்பராக வரும். பாருங்கள் இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை வந்து அப்படி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நான் வந்து கோல்டன் கலரில் வந்தோடனே எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இன்னும் நல்லா கிறிஸ்பியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து செவக்க விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியான சிம்பிளான சுழியம் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.